ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்ச நாளாக உங்களுக்கு எந்த வீடியோவும் போட முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஐஃபோன் சம்மந்தமாக ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். இப்போ ரொம்ப பேர் ஐஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. அதில் நம்மளோட ஹோம் பட்டன் ரொம்ப யூஸ் பண்ண வேண்டியது இருக்குது. எதுக்குன்னா, இதில் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே நம்ம ஹோம் பட்டனை தான் யூஸ் பண்ணுறோம். அந்த பட்டன் சீக்கிரம் நாசமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு ஷார்ட்கட்டை ஹோம் ஸ்க்ரீனில் கொண்டு வர்றது மூலமாக நீங்கள் ஹோம் பட்டனை அதிகமாக ப்ரெஸ் பண்ணுறதை நம்ம குறைச்சிக்கலாம். அந்த ஹோம் பட்டன் அந்த ஷார்ட்கட்டை ஓப்பன் பண்ணால் உள்ள உங்களுக்கு ஹோம் இருக்கும். அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் சென்டர், மேக்ஸிமம் எல்லாமே நம்ம மெனுக்குள்ளே போகிற எல்லாமே அதில் ஷார்ட்கட்டில் வந்துடும். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் அதை எப்படி ஹோம் ஸ்க்ரீனில் கொண்டு வர்றதுன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் செட்டிங்ஸ் போகணும். செட்டிங்ஸில் போய் ஜெனரலில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆக்சசிபிலிட்டி அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் அசிஸ்டிவ் டச் அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி அதை ஆன் பண்ணணும். இப்போது உங்களுக்கு ஹோம் ஸ்க்ரீனில் அந்த பட்டன் கிடச்சிடும். அதுக்கப்புறம் ஹோம் பட்டனை 3 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு உங்களோட அந்த நோட்டிஃபிகேஷன் அந்த ஷார்ட்கட் ஹைட் ஆயிரும். நீங்கள் ஹோம் பட்டனை 3 டைம்ஸ் கண்டினியூஸாக ப்ரெஸ் பண்ணணும். சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.